பொன்னியின் செல்வன் 2 படத்தோட பிரம்மாண்டமான ஃபங்க்ஷன் நேத்து கோயம்புத்தூர்ல வச்சு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஃபங்க்ஷன்ல த்ரிஷாவும் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அவங்க மேடையில் ஏறின போது ஆடியன்ஸ் ஃபுல்லாவே லியோ அப்டேட் சொல்லி கத்தி அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னா, நான் லியோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து தான் வரேன். தளபதி விஜய் சாரும் லோகேஷ் ப்ரோ ரொம்பவே நல்லா இருக்காங்க. ஸோ லியோட ஈவெண்ட்ல நம்ம லியோ பத்தி பேசலாங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா சொல்லியிருக்காங்க. லோகேஷ் அவர்கள் நடிக்கிற எல்லா ஆர்டிஸ்டுகிட்டையும் இப்ப படத்தை பத்தி அதிகமா ரிவீல் பண்ண வேண்டாம்னு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அவரும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது 60 நாட்கள் மட்டும்தான் இன்னி இப்போ ஷூட்டிங் இருக்குங்கிற மாதிரி மட்டும்தான் லியோ படத்தோட அப்டேட்டா சொல்லியிருக்காரு. நேத்து பொன்னியின் செல்வன் ஃபங்க்ஷன்ல தளபதி விஜய் ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. த்ரிஷா ஸ்டேஜில் இருக்கும்போது லியோ அப்டேட் சொல்லி ரொம்பவே கத்தி விடாம கேட்டிருக்காங்க. இவங்களும் அதுக்கு ரிப்ளையா அப்புறமா பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தவிர லியோ பத்தி எந்த அப்டேட்டுமே வந்து ரிவீல் பண்ணல. லியோ படத்தோட ஷூட்டிங் இப்போ சென்னை பிரசாத் லேப்ல வச்சு நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபேன்ஸ் டெய்லி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரதுனால ஹைதராபாத்துக்கு ஷிஃப்ட் பண்ணலாமாங்கிற பிளான்ல இருக்காரு லோகேஷ்.